ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நிறைய பேர் இருக்கும்போது கை கொடுக்குற ஒரே விஷயம் சாம்பாரும் ரசமும் தான். ரசம் நேற்று வச்சாச்சு, இன்னைக்கு சாம்பார் வைக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணும்போது வீட்டில் பருப்பே இல்லை. சரி, வெண்டைக்காய் மட்டும்தான் இருந்துச்சு. வெண்டைக்காயை வச்சு என்ன செய்யலாம்? காரக்குழம்பு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, காரக்குழம்பு செய்வோம்னு சொல்லி நான் சீரியஸாக செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா ரேஷன்லேருந்து வந்து, மா வெள்ள நிவாரண தொகைக்கு டோக்கன் கொடுக்குறாங்க, வந்து வாங்கிக்கம்மான்னாங்க. மா எனக்கு எப்படிமா கொடுப்பாங்க? நான் தஞ்சாவூர்லேருந்து வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன், எனக்கு எப்படிமா கிடைக்கும்னு சிஎம் எல்லாருக்கும் தாண்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. சிஎம் சொன்னது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு தாமா. அதுவும் இல்லாமல் வெளி மாவட்டத்திலேருந்து வந்து இங்கே தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு தாமா இருக்கு, எங்களுக்கு எப்படிமா கிடைக்கும் அப்படின்னு. அப்படியா? அப்போ உங்களுக்கு இல்லையான்னாங்க. எங்களுக்கெல்லாம் இல்லை, நீங்கள் கரெக்டாக வாங்கிக்கங்க அப்படின்னு. அப்படியா? அப்போ தஞ்சாவூரில் புயல் வரலையான்னு கேட்டாங்க. என்னது? நீங்க படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.